S.R.K சமையல். இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம சாம்பார். பாசிப்பருப்பு 1 டம்ளர், அதாவது 150 கிராம். துவரம்பருப்பு 1/4 டம்ளர் எடுத்துக்க வேண்டியதான். இது ரெண்டையும் குக்கரில் போட்டு அது கூட தக்காளி 4 பழம் அதையும் சேர்த்து போட்டு அதுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காயத்தூள் போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நம்ம குக்கரில் வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் அது கூட காய்கறிகள், கேரட்டு, முருங்கைக்காய், இல்லைன்னா உங்களுக்கு நமக்கு தேவையான காய்கறி ஏதோ அதை போட்டுக்கலாம். அது ஒரு 200 கிராம் போல் போட்டுட்டு அது கூட சாம்பார் பொடி 3 ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பருப்பு கூடையே இதை சேர்த்து 2வது நம்ம வேக வைக்கணும். வெந்து 1 விசில் வந்த பிறகு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிசம் பண்ணி இதை அதில் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் அதில் மல்லிச்செடியை போடணும். இது நம்ம காய்கறி போட்டு வேக வைக்கும் போதே நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுறணும். உப்பையும் போட்டு இறக்கிற வேண்டிதான். இப்போ இது சாம்பார் நீங்கள் செஞ்சு வீட்டில் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.